நாடாளுமன்றத்தில் சேட்டை செய்த துரைமுருகன் மகன். டைட்டில் கேட்ட உடனே எல்லாரும் வந்து உள்ளே அறக்க பறக்க உள்ளே வந்திருப்பீங்க. அப்படி என்ன சேட்டை வந்து துரைமுருகனோட மகன் அவர்கள் செஞ்சிருக்காரு சொல்லிட்டு, அவர் என்ன சேட்டை செஞ்சிருக்காருன்னு ஒரு வீடியோ இருக்கு, அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. I first want to thank the people of Vellore for their mandate and their long standing belief in the self respect and Dravidian principles that I hold close to my heart. I am thankful, grateful and indebted for my life to the voters of Vellore parliamentary constituency. Madam, all of us, if not always, must have felt this high sense of responsibility and destiny for which we have been called to be here in this house. Madam, 5 years back, my great legendary leader, Dr. Kalanjar M. Karunanidhi, the former Chief Minister of Tamil Nadu, wanted me to be elected to this august house. This wish of him was made true and possible only by our leader, a patriot with a philosophical outlook, a politician with a constructive gift, an able administrator with a streak of evangelism, a reformer with a crusading zeal, a statesman and a strategist of high order. None other than our DMK party leader, Sri Muthuvel Karunanidhi Stalin, fondly called by the masses as Talapathi MK Stalin, our leader is one of the most powerful influences in contemporary politics. Madam, he along with me gifted to this house finest parliamentarians, our Tamil Nadu MPs, men of caliber, vision, knowledge and character that it lacked the past 5 years. I would be cursed if I don't thank my mother, Srimati Shanta Kumari, and my mentor, guide and philosopher, my dad, Sri Durai Murugan, deputy leader of the opposition in Tamil Nadu, treasurer of DMK party, 11 times MLA from the Katpadi constituency. My dad is one of the intellect with the ability to accurately assess situations and resolve within the matchless time. Now, observing his son from the gallery. I also would like to, madam, this is my maiden speech. Madam, this is my maiden speech. No, this is not the way. No, aap bill par boliye. Madam, this is my maiden speech. Bill par boliye. Thank you. I am coming to the point. Yeah. Madam, my heartfelt thanks and gratitude to my parliamentary people, Sri T.R. Balu, Srimathi Kanimulji, Sri Raja, Sri Jagat Rakshagan, Sri Dayanidhi Maran, and my youth leader, Sri Udayanidhi Stalin. Coming. It's my maiden speech, so let me expose. Okay. இந்த வீடியோவில் அவர் என்ன செட்டப் பண்ணியிருக்காரு அப்படின்னு பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிடணும். முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் துரைமுருகனோட மகன் அவர்கள் வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பேச்சை வந்து பார்க்குறதுக்காகவே அவர் குடும்பங்கள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. குறிப்பாக அவங்க அப்பா அம்மா, அவங்க வீட்டில் இருக்க குழந்தைகள், அவங்களுடைய மனைவி எல்லோரும் வந்து நாடாளுமன்றத்துக்கு அவருடைய பேச்சை வந்து கேட்க போயிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் இவர் பேச கொஞ்ச நேரம் டைம் தந்திருக்காங்க. மூணில் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் நன்றி சொல்ல மட்டுமே எடுத்துட்டு இருக்காரு. அப்படி யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ கட்சி ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க முதல் முறையாக பதவி ஏற்றுட்டு பேச போகிறாங்க அப்படின்னும் போது அந்த கட்சியில் இருக்க பெரிய தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பாடிட்டு தான் வந்து பேசவே ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் தான் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு கட்சி இடமாக வந்து பாவித்து கொண்டு அந்த இடத்துல வந்து முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுக்கு நன்றியை சொல்லிட்டு வந்து ஆரம்பிக்கிறாரு. சரி ஓகே, மறைந்த மாண்புமிகு கருணாநிதி அவர் கட்சியோட மூத்த தலைவர், அவருக்கு நன்றியை சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓகேன்னு விட்டுலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றின்னு சொல்கிறாரு. இதுவும் ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியோட தலைவராக இருக்காரு, அவருக்கு ஒரு நன்றியை சொல்கிறாரு, அதுவும் ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லைன் பை லைனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டாக வந்து நன்றி சொல்லுறதுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து அவர் செலவழித்திருக்காரு. குறிப்பாக அதில் யார் யார் நன்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்க்கும்போது டிஆர் பாலு, கனிமொழி, ஆர் ஆசா, அது மட்டும் இல்லாமல் இப்போ இளைஞரணி தலைவராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விட அந்த இடத்துல நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும்னா அது மிகப்பெரிய ஒரு தப்பாக போயிடும்னு சொல்லிட்டு அவருடைய அப்பா அம்மாவுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல தான் வந்து சபாநாயகர் அவர் வந்து காண்டாயிருக்காரு. எதற்கு சொல்கிறேன்னா இப்போ இந்த இடத்துல ஒரு மக்களுக்கான பிரச்சனையை வந்து பேச வந்திருக்கோம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புராணங்களை மட்டும் இங்கே பேசக்கூடாது அப்படின்னு வந்து அவர் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து நன்றியெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் எதை வந்து சொல்ல வரீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சபாநாயகர் சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய கன்னி பேச்சு, நான் இப்படி நன்றிகளை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுகனுடைய மகன் அவர்கள் தொடர்ந்து நன்றியை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் சொல்லியிருக்காரு. இதனால் கடுப்பான சபாநாயகர் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை பேச வந்தீங்களோ அதை மட்டும் இங்கே பேசுங்க, அதை தவிர்த்துட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் இங்கே பேசாதீங்க அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் டென்ஷன் ஆன பிறகு தான் வந்து துரைமுருகன்
அருணோட மகன் பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, நாடாளுமன்றம்ன்றது மக்களுக்கான தேவைகளை, மக்களுக்கான குறைகளை, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதை வந்து பேசுற ஒரு இடமா தான் இருக்கணும். அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புராணங்களை, உங்களுடைய வரலாறு வந்து அந்த பேசுற இடமா வந்து அது இருக்கக்கூடாது. நீங்க வந்து உங்களுடைய அரசியல் மேடைகளிலோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்சி மேடைகளிலோ வந்து நீங்க உங்களுடைய அப்பா அம்மாவை, உங்களுடைய கட்சி தலைவரை புகழ்ந்து பேசினா யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் நாடாளுமன்றத்தில் மக்களுக்கான பிரச்சனையை மட்டும்தான் பேசணும், அதை தவிர்த்து தேவையில்லாத விஷயத்தை வந்து இது போல பேசக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அவர்கள் ரொம்ப வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. என்னதான் சபாநாயகர் இவர் மூலம் டென்ஷன் ஆகியிருந்தாலும் ஒருத்தர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்காரு, அவர் வேற யாரும் இல்லை, துரைமுருகன் தான் சொல்லி ஆகணும். தன்னுடைய மகனோட பேச்சை கேட்க வந்து ஃபேமிலியோட ஓடோடி நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்காரு. அங்கே தன் மகன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலைவர் முதல் கொண்டு அவருடைய கடைசி தொண்டன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆகித்திருக்கு. தான் மகன் வந்து தன்னுடைய பேரை காப்பாற்றிடுவான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்கலங்கியிருக்காரு தான் சொல்லி ஆகணும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகனை அவருடைய மகன் வந்து ஏமாற்றவே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் மைண்டில் என்ன ஃபீல் ஆகுது? துரைமுருகன் மகன் நன்றி சொல்லவே எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாரு, அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சொல்லிட்டு மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். தன்னுடைய மகனுடைய ஃபஸ்ட்டு கன்னி பேச்சை கேட்க தன்னுடைய ஃபேமிலியோட நாடாளுமன்றத்துக்கு ட்ரிப் போயிருக்காரு துரைமுருகன், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது போல் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை.